ஹியூமன் ஹார்ட் அப்படிங்கிறது கண்டினியூஸ் ஃபங்க்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன். அந்த ஃபங்க்ஷனிங் டைம்ல ஹார்ட்டுக்குள்ளார நிறைய ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். என்னென்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஹார்ட் மசில்ஸ் சுருங்கும், ஹார்ட் மசில்ஸ் விரிவடையும், ரத்தம் ஹார்ட்ல இருந்து வேற வேற உறுப்புகளுக்கு போகும், வேற வேற உறுப்புகள்ல இருந்து ஹார்ட்டுக்குள்ளார வரும், ஹார்ட்ல இருக்கக்கூடிய வால்வுகள் திறக்கும் மூடும். இந்த ப்ராசஸ் டைம்ல ஹார்ட்ல உருவாகக்கூடிய சப்தம், ஒரு வகையான சவுண்ட்ஸ் கிரியேட் ஆகும். அந்த சவுண்ட்ஸை தான் நம்ம ஹார்ட் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் சவுண்ட்ஸ்ல 4 வகையான ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட், தேர்ட் ஹார்ட் சவுண்ட் அண்ட் ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட்ஸ் அப்படின்னு 4 வகையான ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்கு. இந்த 4 வகையான ஹார்ட் சவுண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் மட்டும் நம்மளால ஸ்டெத்தஸ்கோப் வச்சு கேட்க முடியும். மீதி 2, 3, 4 ஸ்டெத்தஸ்கோப்பால கிளினிக்கலி நம்மளால கேட்க முடியாது. அந்த 2 ஹார்ட் சவுண்டையும் கேட்கறதுக்கு செஸ்ட் ரீஜியன்ல ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும்தான் அந்த சத்தத்தை நம்மளால கிளியரா கேட்க முடியும். அந்த பர்டிகுலர் ஏரியாவை தான் நம்ம ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் அப்படின்னு சொல்றோம். ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் அப்படிங்கிறது ஹார்ட் சவுண்ட்ஸை கிளியரா கேட்கக்கூடிய பர்டிகுலர் ஏரியா இன் செஸ்ட் வால். அதை தான் ஆஸ்கல்டேட்டரி ஏரியான்னு சொல்றோம். I am Dr. Ramesh Kumar. For watching me on Rover Physio Test and Treat. இப்போ நம்ம பார்க்க போறது ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட். ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் அப்படின்னா என்னன்னா, செஸ்ட் ரீஜியன்ல எந்த ஏரியாவில் கரெக்டா நம்மளால ஹார்ட்டோட சவுண்டை ஹியர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் அப்படிங்கிறத சொல்றோம். ஹார்ட்டோட ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸை ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனா இப்போ நம்ம பார்க்க போறோம். ஆஸ்கல்டேட்டரி ஏரியாஸ் ஆஃப் ஹார்ட் அதுல 4 ஏரியாஸ் இருக்கு. அயோட்டிக் ஏரியா, பல்மனரி ஏரியா, ட்ரைகஸ்பிட் ஏரியா அண்ட் பைகஸ்பிட் ஆர் மிட்ரல் ஏரியா அப்படின்னு 4 ஏரியா இருக்கு. இந்த 4 ஏரியாஸ்ல மட்டும்தான் நம்மளால ஹார்ட் சவுண்ட்ஸை கிளியரா கேட்க முடியும். அதோட ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன். ஃபர்ஸ்ட் நம்ம அயோட்டிக் ஏரியாவோட சர்ஃபஸ் மார்க்கிங்கை பத்தி சொல்லுவோம். அயோட்டிக் ஏரியா அப்படிங்கிறது ரைட் சைடு ஆஃப் த செஸ்ட் வால்ல செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ்ல ஸ்டெர்னல் மார்ஜினை ஒட்னாப்ல இருக்கக்கூடிய இந்த ஏரியா தான் அயோட்டிக் ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. அந்த இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கிளாவிக்கலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் பள்ளம் ஃபர்ஸ்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ், அதுக்கு அடுத்தது இருக்கிறது செகண்ட் ரிப்பு, அதுக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய இந்த பள்ளத்தை தான் நம்ம செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றோம். செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ்ல ஸ்டெர்னல் மார்ஜினை ஒட்னாப்ல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ல தான் நம்ம அயோட்டிக் ஏரியா அப்படின்னு சொல்றோம். அயோட்டிக் ஏரியா அப்படின்னு சொல்றோம். இந்த அயோட்டிக் ஏரியாவில் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிற இந்த இடம் தான் அயோட்டிக் ஏரியா. அயோட்டிக் ஏரியாவில் நம்ம அயோட்டாவில் இருக்கக்கூடிய செமிலூனார் வால்வோட ஃபங்க்ஷனிங்ல உண்டாகக்கூடிய சவுண்டை கிளியரா கேட்க முடியும். நெக்ஸ்ட் பல்மனரி ஏரியா. பல்மனரி ஏரியா அப்படிங்கிறது லெஃப்ட் சைடு ஆஃப் த செஸ்ட் வால்ல சேம் செகண்ட் இன்டர்கோஸ்டல் ஸ்பேஸ்ல ஸ்டெர்னல் மார்ஜினை ஒட்னாப்ல இருக்கக்கூடிய இந்த ஏரியாவை தான் நம்ம பல்மனரி ஏரியா அப்படின்னு சொல்றோம். பல்மனரி ஏரியா அப்படின்னு சொல்றோம். இந்த பல்மனரி ஏரியாவில் பல்மனரி ட்ரங்க்ல இருக்கக்கூடிய செமிலூனார் வால் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய சவுண்டை நம்மளால கிளியரா கேட்க முடியும். நெக்ஸ்ட் ட்ரைகஸ்பிட் ஏரியா. ட்ரைகஸ்பிட் ஏரியா அப்படிங்கிறது நம்ம ஸ்டெர்னத்தோட சிஃபாய்ட் ப்ராசஸ் அட் த ரீஜியன் ஆஃப் சிஃபாய்ட் ப்ராசஸ்ல தான் நம்ம ட்ரைகஸ்பிட் ஏரியாவில் ஆஸ்கல்டேட் பண்றோம். சிஃபாய்ட் ப்ராசஸ் அட் த ரீஜியன் ஆஃப் சிஃபாய்ட் ப்ராசஸ். இந்த இடத்துல ட்ரைகஸ்பிட் வால்வோட ஃபங்க்ஷனிங்ல உண்டாகக்கூடிய சவுண்டை நம்மளால கிளியரா கேட்க முடியும். நெக்ஸ்ட் த வெரி இம்பார்ட்டன்ட் இஸ்
mitral area or bicuspid area அப்படிங்கிறது fifth intercostal spaceல 9 centimeter away from the sternal margin or just below to the nipple in case of men. இந்த ரீஜியன்ல நம்ம மிட்ரல் வால்வோட ஃபங்க்ஷனிங்னால உண்டாகக்கூடிய சவுண்டை நம்மளால கிளியரா கேட்க முடியும். திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அயோட்டிக் ஏரியா அப்படிங்கிறது ரைட் சைட் ஆஃப் செஸ்ட் வால்ல செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல 2 சென்டிமீட்டர் அவே ஃப்ரம் த ஸ்டெர்னல் மார்ஜின். பல்மோனரி ஏரியா அப்படிங்கிறது லெஃப்ட் சைட் ஆஃப் த செஸ்ட் வால்ல செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ்ல 2 சென்டிமீட்டர் அவே ஃப்ரம் த ஸ்டெர்னல் மார்ஜின். ட்ரைகஸ்பிட் ஏரியா அப்படிங்கிறது at the region of xiphoid process. அதே போல bicuspid or mitral area அப்படிங்கிறது fifth intercostal spaceல 9 centimeter away from the sternal margin or just below to the nipple in case of men. ஸ்டெதஸ்கோப் யூஸ் பண்ணி இந்த 4 லொக்கேட்டட் ஏரியாவில் மட்டும்தான் நம்மளால கிளியரா ஹார்ட் சவுண்ட்ஸை கேட்க முடியும். This is aortic area. This is pulmonary area. This is tricuspid area. This is mitral area or bicuspid area. ஸ்டெதஸ்கோப் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஹார்ட் சவுண்டான லப் டப் மட்டும் நம்மளால கிளியரா இந்த இடத்துல கேட்க முடியும். ஒரு சில ஹார்ட் பேஷண்ட்ஸுக்கு ஏதாவது ஹார்ட்ல நோய் இருந்து அப்நார்மலா கேட்கக்கூடிய அந்த ஹார்ட் சவுண்ட்ஸை நம்ம மர்மர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மர்மரையும் நம்ம ஸ்டெதஸ்கோப் மூலியமா ஒரு சில பேஷண்ட்டுக்கு கேட்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.